கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்க போகிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 4ஆம் ஈத்து ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. அந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா, கண் போட்டு இன்னையோட 23 நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி கண் போட்டிருக்கு. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. மாடு வந்து 4ஆம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மிஷின் கறவையிலையும் கறந்துக்கலாம், கை கறவையிலையும் கறந்துக்கலாம். ரெண்டுக்குமே அமைதியாக தாங்க நிற்கும். போட்டிருக்க ஈத்து வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் ஈத்து. ஒரு நாளோட கறவை திறன் பார்த்திங்கன்னா 12லேருந்து 13 லிட்டர் வருங்க. காலையில் 7, சாயந்தரம் 6 லிட்டர் கேரண்டியாக கறக்கும்னு மாட்டோட உரிமைக்காரங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு நாளைக்கு நம்ம பண்ணைக்கு வர இருக்குங்க. இந்த மாடு ஒரு கிர் கிராஸ் மாடு. அது இல்லாமல் ஒரு 2 பல் 9 மாத செனையில் ஒரு கிடேரி ஒன்று வர இருக்குங்க. இந்த மாடு நம்ம வாங்கின இடத்துல இருந்தனால அப்படியே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். தற்போது கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் கறக்கும் போது 5.25 லிட்டர் பால் இருந்ததுங்க. மாடு கன்று இனி 23லேருந்து 25 நாட்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கேரண்டி சொல்லி தரலாங்க. மாட்டுக்கோ கன்றுக்கோ எதுக்குமே குறைப்பழுது கிடையாது. இருக்க வேண்டிய சுழிகள் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குங்க. மிஷின் கறவைக்கும் பழக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வாங்கிட்டு வந்தப்போ அவங்க மிஷின் கறவையில் தான் 3ஆம் ஈத்தில் இந்த மாடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. 2ஆம் ஈத்து வரைக்கும் மாடு மிஷின் கறவையில் தான் இருந்திருக்குது. போன ஈத்தும் கை கறவையில் கறந்துருக்காங்க. இந்த ஈத்தும் கை கறவையில் வச்சுருக்காங்க. இப்போ தற்போதைக்கு அவங்க விற்பனை செய்கிறாங்க. இது இல்லாமல் இந்த மாட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிர் கிராஸ் மாடு, அது இல்லாமல் ஒரு 2 பல் 9 மாத செனை மாடு எல்லாமே நாளைக்கு நம்ம பண்ணைக்கு வந்துருங்க. வேணும்னு நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாடு கன்றினோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. 4ஆம் ஈத்து கன்று இனி 25 நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி கண் போட்டிருக்கு. செவலாஸ் கிடேரி கண் போட்டிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம கண்ணை இணைக்கிறதுக்கான தருணம் கிடைக்கலிங்க. பக்கத்துலேயே நிற்கிது. ஆனால் அதை ஃபுல்லாக எடுக்க முடியல. நாளைக்கு நம்ம பண்ணைக்கு வந்தோடனே தெளிவான வீடியோவும் கறவை வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. வேணும்னு நண்பர்கள் கணபதி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். இது இல்லாமல் நம்ம பண்ணையில் 2 வட இந்திய மாடுகள், 3 வட இந்திய கிடேரி கன்றுகள் எல்லாம் இருக்குங்க. வேணும்னு நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கங்க.